வணக்கம். ஈஸி குக்கிங் வித் ஜேசியில் கற்கண்டு சாதம் எப்படி பண்ணலான்னு இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபாரஸ்ட் பாத் அப்படின்ற இந்த ப்ராடக்ட் சேல் பண்ணுற பேஜை போய் இன்ஸ்டாகிராமில் பாருங்கள். நிறைய நல்ல ப்ராடக்ட் சேல் பண்ணுறாங்க ரீசனபிள் ப்ரைஸில். நம்ம கல்கண்டு சாதத்துக்கு 1/2 கப் கல்கண்டு எடுத்துருக்கோம். இதுக்கு பெரிய சைஸில் இருக்கும்ல அந்த கற்கண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு 2 கப் தண்ணி விட்டு அது பதம் எதுவும் தேவையில்ல, ஃபுல்லாக அது நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும். கரைஞ்சதும் பச்சரிசி 1 கப் எடுத்துருக்கோம். இந்த சாப்பாடு செய்கிறதுக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். என்கிட்ட சம்பா பச்சரிசி தான் இருந்துச்சு, அதனால் அதை எடுத்துருக்கேன். நீங்கள் வெள்ளை கலரில் பச்சரிசி கிடைக்கும்ல, அது எடுத்திங்கன்னா இன்னும் நல்ல ஒரு ஒயிட் கலரில் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கற்கண்டு தண்ணி அதை ஊற்றினதுக்கப்புறம் 1 கப் பால், 1 கப் தண்ணி, சாதாரண தண்ணி விட்டு இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம குக் பண்ண போகிறோம். இதே இது நீங்கள் குக்கரில் பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நெய் ஃபஸ்ட்டு விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் அடி பிடிக்காமல் ஈஸியாக வரும். ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா குழைவாக வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் வறுத்து அது கூட ஆட் பண்ணால் நம்மளோட கற்கண்டு சாதம் ரெடி ஆகிடும். இது கூட நீங்கள் ஏலக்காய் பொடி ஃபஸ்ட்டே போடணுன்னா போட்டுக்கலாம், இல்லை லாஸ்ட்டில் நீங்கள் போடணுனாலும் போட்டுக்கலாம். வழக்காப்பு இந்த மாதிரி டைமிங்லலாம் கற்கண்டு சாதம் ஒரு வெரைட்டி ரைஸ் இந்த இதில் வைப்பாங்க. ஸோ வீட்லேயும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்கும். இதோட ரேஷியோ என்னென்னா 1 கப் அரிசிக்கு 1 கப் தண்ணி, 2 கப் கற்கண்டு கரைச்ச அந்த சர்க்கரை தண்ணி, 1 கப் பால் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணால் நம்மளோட கற்கண்டு சாதம் ரெடி ஆகிடும். நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஃபாரஸ்ட் பாத் அந்த இன்ஸ்டாகிராம் பேஜையும் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் தரேன். அதோட காண்டாக்ட் நம்பரும் ப்ரொவைட் பண்ணுறேன். பார்த்து உங்களுக்கு வேணுன்ற ப்ராடக்டை அதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஜென்யூனான பர்சன். ஸோ நீங்களும் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ரிவ்யூஸ்லாம். நேரம் ஆக இந்த கற்கண்டு சாதம் கொஞ்சம் இறுகுனாப்பில் இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 1/2 கப் கற்கண்டு, அதுவும் பெரிய சைஸ் கற்கண்டு எடுங்க. சின்ன சைஸ் கற்கண்டு இதுக்கு நல்லா இருக்காது. பெரிய கற்கண்டு எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமாக சாப்பிடுவோம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி.